ஹலோ கைஸ், how are you? வெல்கம் டு டிஜேசி கேமிங். நான் தான் உங்கள் சேனலுக்கு ராக்கி. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம சர்வருக்கு வந்து மேஜிக் ஏரோ ஈவெண்ட் விட்டு இருக்காங்க கைஸ். அந்த ஈவெண்ட் வந்து ஃபஸ்ட்டு இப்போ தான் விடுறாங்க ஃப்ரீ ஃபயரில். அது வந்து செம்மையாக இருக்குது கைஸ். அந்த காஸ்ட்யூமும் வேறு லெவலில் இருக்குது. அது லக்கு இருந்தால் உங்களுக்கு ஒரு 400-300 டைமண்ட்லேயே கச்சிடும் கைஸ். செம்ம ஈஸியான ஒரு ஈவெண்ட் தான் அது. ஆனால் லக்கு இல்லாதவங்களுக்கு நிறைய டைமண்ட் ஸ்பெண்ட் ஆகும். பார்க்கலாம் கைஸ், அது வந்து லக்கு பொறுத்து தான். நெக்ஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு எலைட் பாஸ் டிஸ்கவுண்ட் ஈவெண்ட் வரும்னு சொல்லியிருந்தேன். அது வந்து வேறு சர்வருக்கு வந்து இருக்குது, அதுவும் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து டாப் அப் ஈவெண்ட்டில் வந்து பெத்து வித்து இருக்காங்க, அதுவும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சர்வருக்கு புதுசாக ஒரு ஈவெண்ட் வித்து இருக்காங்க. அது வந்து ஃப்ரீ ஃபயர்லேயே இப்போ தான் புதுசாக விடுறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நம்ம இந்தியன் சர்வரில் இப்போ தான் புதுசாக விடுறாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நல்லா தான் இருக்குது இந்த காஸ்ட்யூமு, பார்க்கலாம் கைஸ். இது வந்து உங்களுக்கு இன்னிலேருந்து அக்டோபர் 28 வரைக்கும் இருக்கும் கைஸ். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காயின்ஸில் வரும். அதில் வந்து நம்ம அந்த அம்பு விடணும், கரெக்டாக அதில் விடணும். நம்ம சென்டரில் வந்து அந்த அம்பு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த காஸ்ட்யூம் ஈஸியாக கட்டிடும் கம்மி டைம்லேயே. இதில் டிஸ்கவுண்ட் கூட நம்ம பண்ணிக்கலாம் கைஸ். டிஸ்கவுண்ட்டில் வந்து அந்த ஏரோ மார்க் வந்து விழுந்துச்சுன்னா நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் வந்துடும். ஒரு 10 ஸ்பின் ஒரே டிஸ்கவுண்ட்டில் நம்ம பண்ணிக்கலாம். செம்ம ஈஸியான ஒரு ஈவெண்ட்டாக சொல்லலாம். இதை கொஞ்சம் நிறைய டைமண்டும் வாங்கலாம், பார்க்கலாம் கைஸ். லக்குன்னு தான் நம்மளுக்கு கம்மி ஸ்பின்லேயே கட்டிடும். ஏன்னா லக்குங்களுக்கு டக்குன்னு அந்த சென்டரில் இந்த ஏரோ போயிடுச்சுன்னா நம்மளுக்கு அந்த காஸ்ட்யூம் வேறு லெவலில் ஈஸியாக வாங்கிடலாம் நம்ம. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேஜிக் ஃப்ராக்மெண்ட், வெப்பன் வச்சு, டைமண்ட் வச்சு, இன்குபேட்டர் வச்சு, கோல்டு வச்சு எல்லாமே தராங்க. அப்புறம் கன் கிரேட்ஸ் எல்லாம் தராங்க, ஸ்கேன் தராங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு எலைட் பாஸ் பேட்சஸும் தராங்க கைஸ். இதில் பார்த்திங்கன்னா 20, 40, 60, 200, அதுக்கடுத்து 100, 160 இருக்குது கைஸ். அந்த காயின்ஸை நம்ம வாங்கிடலாம். காயின்ஸை சேர்த்து வச்சு நம்ம இந்த காஸ்ட்யூமும் வாங்கிடலாம். இல்லைன்னா அந்த காஸ்ட்யூம் மேலே ஸ்ட்ரெயிட்டாக பற்றிச்சுலாம் நம்ம அந்த காஸ்ட்யூம் ஈஸியாக வாங்கிடலாம். இதில் பார்த்திங்கன்னா 4000 காயின் இருந்துச்சுன்னா நம்ம அந்த காஸ்ட்யூம் வாங்கிடலாம். 1500 காயின் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த கேரக்டர் வாங்கிடலாம். நம்ம புயா, கேப்டன் புயா வாங்கிடலாம். நெக்ஸ்ட்டு அமௌண்ட் தந்துக்கிறாங்க. 1000 காயின் வந்தாலே அமௌண்ட் வாங்கிடலாம். எனக்கு தெரிஞ்சு இல்லை 10 ஸ்பின் ஒன்றா பண்ணால் தான் நம்மளுக்கு ஈஸியாகவே கிடச்சிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா 10 ஸ்பின் பண்ணால் டக்குன்னு கிடச்சிடும். அது அங்கங்கே போய் டக்குன்னு ஸ்ட்ரென்த் எல்லாம் வந்தாலும் வரலாம். அது அந்த மார்க்கு வேறு லெவலான ஒரு ஈவெண்ட் தான் இது. அந்த ஏரோ லக்குன்னு தான் நம்மளுக்கு சென்டரில் வந்துச்சுன்னா செம்ம லக்குங்கிற. இதில் பார்த்திங்கன்னா பக்கில் இல்லை சொல்ல முடியாது. சில பேருக்கு 10 ஸ்பின் பண்ணாலே கிடச்சிடும் கைஸ் ஈஸியாகவே. இதில் பார்த்திங்கன்னா 80% விற்றுக்கிறாங்க. அதில் ஏரோ மார்க் வந்து அதில் விழுந்துச்சுன்னா நம்ம ஒரு 10 ஸ்பின் 80% நம்ம பண்ணிக்கலாம். ஈஸியாகவும் வாங்கிடலாம். இந்த பண்டில் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது கைஸ் இது. நெக்ஸ்ட்டு வேறு சர்வரில் பார்த்திங்கன்னா பெத்து வந்து டாப்அப் ஈவெண்ட்டில் விற்று இருக்காங்க கைஸ். அதுவும் ஒரு டைமண்ட் டாப்அப் பண்ணாலே இந்த ராக்கி பெத்து தந்துடுறாங்க. வேறு லெவலான ஒரு பெத்து இது, செம்மையாக இருக்குது கைஸ். இது பார்க்கவே இந்த பெத்துக்கு ஒரு ட்ரெய்லர் வந்துக்குது, அதுவும் பார்க்கலாம் வாங்க. அந்த பெத்து பார்த்திங்கன்னா ஒரு டைமண்ட் டாப்அப் பண்ணாலே நம்மளுக்கு தந்துடும் சொல்கிறாங்க. பார்க்கலாம் கைஸ். நம்ம சர்வருக்கு எப்படி வர போகுதுன்னு தெரியல. ட்ரைலரில் பார்த்திங்களா ஒரே டைமண்ட் டாப்அப் பண்ணாலே நம்மளுக்கு அந்த பெத்து வந்துடும் சொல்கிறாங்க. பார்க்கலாம் கைஸ். நெக்ஸ்ட் வந்து இது என்னென்னா நம்மளுக்கு மிஸ்ட்ரி டாப்அப் போனஸ்னு வருது கைஸ். நம்மளுக்கு டாப்அப் பண்ணால் கொஞ்சம் டைமண்ட் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவே தருவாங்க போனஸாக. பார்க்கலாம் கைஸ். இந்த ஈவெண்ட் வர போகுது நம்மளுக்கு வந்தோடனே பார்க்கலாம் எப்படி இருக்க போகுதுன்னு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு சர்வருக்கு வந்து ஃபுட் ட்ராக் விற்றுருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா எலைட் பாஸ் விற்றுருக்காங்க. நம்ம சர்வருக்கு ஃபுட் ட்ராக் தான் வரும்னு நினைக்கிறேன், இல்லைன்னா மிஸ்ட்ரி ஷாப் வரும் கைஸ். இதில் பார்த்திங்கன்னா 80%, 79%, அதுக்கடுத்து 80% தந்துக்கிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா 120 டைமண்ட்க்கு நம்ம எலைட் பாஸ் தராங்க. 3 வெப்பன் வச்சு தராங்க 30 டைமண்ட்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உல்ஃப் காஸ்ட்யூம் தராங்க 420 டைமண்ட்க்கு. அதுக்கடுத்து 104 டைமண்ட்க்கு தீ குடிக்கிற அமௌண்ட் தராங்க. அந்த பேக் தராங்க. எலைட் பாஸும் நம்ம ஈஸியாக வாங்கிடலாம் இந்த ஈவெண்ட் வந்துச்சுன்னா. அதுக்கடுத்து நம்மளுக்கு அந்த சிஸ்டர்ஸ் பண்டல் தராங்க. நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க ஒரு அமௌண்ட். அது வந்து இதில் 99 டைமண்ட் தராங்க. அதுக்கடுத்து அந்த கட்டனாவும் பெராங் ஸ்கின் தராங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு அந்த 1000 தராங்க. எலைட் பாஸ் பேச்சஸ் தராங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு கிரேஸ் தராங்க. 3 இன்குபேட்டர் ஓட்சு தராங்க. வெப்பன் ஓட்சும் தராங்க. சூப்பராக இருக்குது கைஸ் இந்த ஈவெண்ட்டு. அதுக்கடுத்து ஒரு கிரேட் தராங்க. அந்த கிரேட் என்னன்னு தெரியல. அந்த உல்ஃப் காஸ்ட்யூமுக்கு நல்ல காஸ்ட்யூமு. அதுக்கடுத்து நம்மளுக்கு இந்த பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வயலட் கலர் காஸ்ட்யூம் அதுவும் தராங்க நம்மளுக்கு.
அதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக தராங்க அந்த 80% சூப்பராக இருக்குது கைஸ் இந்த ஈவெண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வருமா வராதான்னு இன்னும் தெரியல. ஆனால் டிஸ்கவுண்ட் ஆஃபர் வரும், 11% டிஸ்கவுண்ட் ஆஃபர். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் ஆஃபில் வருமா இல்லைன்னா புட்ரக்கில் வருமானு தெரியல. சூப்பராக இருக்குது, இது வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரேரான பண்டல் தந்துக்கிறாங்க. அதுக்கடுத்து 3 டைமண்ட் வச்சரும் தந்துக்கிறாங்க. டைமண்ட் வச்ச வெப்பன் வச்சது இன்குபேட்டர் வச்ச எல்லாமே தந்துக்கிறாங்க. 3 கிரேட்டும் தந்துக்கிறாங்க. நம்மளுக்கு அந்த க்ளூவால் ஸ்கின் 99 டைமண்ட்கே தந்துக்கிறாங்க பாருங்கள். அந்த பேக் கிட்டார் பேக் 99 டைமண்ட் தந்துக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அந்த ஆர்ட் போட்ட பேண்ட் வந்து 31 டைமண்ட் தந்துக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இன்னும் சிஸ்பஸ் பாடி வந்து நம்மளுக்கு 159 டைமண்ட் தந்துக்கிறாங்க. அந்த ஹேர் ஸ்டைல் வந்து 119 தந்துக்கிறாங்க கைஸ். சூப்பராக இருக்குது கைஸ் இந்த ஈவெண்ட்டு. பார்க்கலாம் கைஸ் இந்த ஈவெண்ட் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். மிஸ்ட்ரி ஷாப் தான் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் மிஸ்ட்ரி ஷாப் வந்துச்சுன்னா முக்கியமான ஐட்டம்ஸ் வருமா என்னன்னு தெரியல. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது மிஸ்ட்ரி ஷாப்பில். இந்த ஈவெண்ட் வந்தாலே கொஞ்சம் ரேரான ஐட்டம்ஸ் கொஞ்சம் தருவான்னு நினைக்கிறேன். ஆனால் மிஸ்ட்ரி ஷாப் வந்தால் போன வாட்டி ஒரு மொக்க பண்ணிடுவானா என்னன்னு தெரியல. பார்க்கலாம் கைஸ் வந்த உடனே எப்படி இருக்க போகுதுன்னு. நெக்ஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இந்த காஸ்டியூம் வரும் கண்டிப்பாக ஒரு டைமண்ட் புல்லுங்கிற ஈவெண்ட்டில் தான் வரும்னு சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ராயலில் விடுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் ராயல் மாதிரி தான். ஆனால் டைமண்ட் வச்சுலாம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. நம்மளுக்கு டைமண்ட் கொடுத்து ஸ்பெண்ட் பண்ணணும், இல்லைனா இந்த பம்ப்கின் டோக்கன் வச்சு நான் ஸ்பெண்ட் பண்ண விட்டேன். பார்க்கலாம் கைஸ் இது நல்லா தான் இருக்குது. ஃபீமேல் பண்டல் மேல் பண்டல் ரெண்டுமே ஒன்றா விடுறாங்க என்னன்னு தெரியல. சூப்பராக இருக்குது கைஸ். நெக்ஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு இன்னும் அந்த சொத்தர் போட்டு பின்னாடி ஒவால் பறக்கிற மாதிரி ஒரு காஸ்டியூம் காமிச்சிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீயாக தான் தரேன். இப்போ லீக் வந்திருக்கு கைஸ். பார்க்கலாம் ஹாலோவின் அப்டேட் அப்போது. நெக்ஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு இது எல்லாமே காமிச்சிருப்பேன். இது எல்லாமே வரப்போகுதுன்னு. அந்த கோட்செட் கூட எலும்பு குண்டு கோட்செட் கூட வரப்போகுது சொல்லியிருந்தேன். இது எல்லாமே வரப்போகுது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சொத்தர் போட்ட ஆரஞ்சு கலர் சொத்தர் போட்ட காஸ்டியூம் மட்டும் இல்லை, அது வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து போன ஹாலோவின் அப்டேட் அப்போ அல்க்கு காஸ்டியூம் விற்றுருந்தாங்க. இந்த ஹாலோவின் அப்டேட் அப்போ நம்மளுக்கு அந்த ஆரஞ்சு கலர் சொத்தர் காஸ்டியூம் தான் விடுவாங்க சொல்லியிருக்காங்க கைஸ். நெக்ஸ்ட் இது எல்லாமே ஃப்ரீயாக வரும். அதுக்கடுத்து மேலே கீழே பார்த்தீங்கன்னா அந்த கோஸ்ட் ரைடர் பண்டல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லக் ராயில் வரும், ஒரு டைமண்ட் ராயில். நெக்ஸ்ட்டு இன்னொரு காஸ்டியூமும் வந்துருக்கு கைஸ். ஒரு ஹெல்மெட் போட்டும் காஸ்டியூம் வந்துருக்கு. அது வந்து எதில் வரும்னு தெரியல. நெக்ஸ்ட்டு ஒரு ஃபீமேல் பண்டலும் வந்துருக்கு. அதுவும் எதில் வரும்னு தெரியல. நெக்ஸ்ட்டு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு ஒரு டப்பா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஆரஞ்சு கலர் காஸ்டியூம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் கைஸ் என்ன வரப்போகுதுன்னு. இல்லை வேறு ஏதாச்சும் புது காஸ்டியூம் வரப்போகுதுன்னு நான் உடனே சொல்லிடுறேன் கைஸ். நான் உடனே சொல்லிடுறேன் லீக் வந்த உடனே. பார்க்கலாம் கைஸ் என்ன வரப்போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணுவோம். ஓகே கைஸ் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கும் போது ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல்னு கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஹெல்த் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கருத்து என்னவோ கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நாளைக்கு வேறு ஒரு நல்ல வீடியோ வரும், உங்களை வந்து பார்க்குறேன். ஓகே பை பை டாட்டா டேக் கேர். I am love you.